வெல்கம் டு மை சேனல் சீட்டாக் தமிழ் சேனல். யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு புது ட்ராமா தான் பார்க்க போகிறோம். பனி புயலுக்கு மத்தியில் காதல் அப்படிங்கிற ஒரு ட்ராமா தான் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும். என்னோடய ஃபேவரட் ட்ராமா, உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். எடுத்தோடனே நம்ம ஹீரோ வந்து மெட்ரோலேருந்து வெளியே வந்துட்டுருப்பான். அப்போ ஒரு பர்சன் வந்து அவரோட பேரை சொல்லி கூப்பிட்டோன்னே நீங்கள் நினைக்கிற பர்சன் நான் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவன் போயிடுவான். அவங்களும் மெட்ரோக்கு தான் போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே மெட்ரோ க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அதனால் பஸ் ஏதாவது கிடச்சிச்சுன்னா நீங்கள் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவான். அப்படி நம்ம ஹீரோயினை காட்டுவாங்க. ஹீரோயினோட பேர் வந்து ஸோ இவளும் பில்லியார்டோட பிளேயராக இருப்பாள். ஸோ அவளும் அந்த ஒரு ரெட் ஃபிஷ்னு சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டு இருப்பாள். அங்கே பிளேஸ்க்கு வந்ததுக்கப்புறமா தான் இவளுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அந்த புயல்லேருந்து நம்ம வெளியில் வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த பிளேஸில் இருந்துட்டு தம்பிக்காரன்ட்ட சொல்லியிருப்பான். இந்த மாதிரி நான் ஹோட்டலில் ரூம் புக் பண்ணுறதுக்காக என் ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டு இருக்கேன், அதனால் நீ ட்ரிங்க் ஆர்டர் பண்ண அப்படின்னு சொல்லியிருப்பா. அதே டைமில் நம்ம ஹீரோவும் அதே பாருக்கு தான் வந்துட்டுருப்பாரு. ஸோ இவ வந்து இந்த பனியில் வந்து ரப்பனி பேசிகிட்டே இருப்பாள். அப்படி வெளியில் இருக்கிற நம்ம ஹீரோ வந்து பார்ப்பாரு. ஹீரோவோட பேர் வந்து லின் ஈயாங். இவர் அதிலேயே ஸ்டன்னாகி பார்த்துட்டு இருப்பார். அப்புறம் உள்ளே வந்துடுவார். வந்தோடனே ஹீரோயினுடைய தம்பி வந்து எல்லாருக்கிட்டையும் ஜெல் ஆயிடுவான். ஆனால் ஹீரோயின் கொஞ்சம் எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாள். ஸோ வந்து உட்காந்தோடனே இந்த மாதிரி அவளோட ரிப்ளை வர வரைக்கும் நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துருவா. உடனே இவன் வந்து அந்த டிவியெல்லாம் பார்த்துட்டு இருப்பான். ஸோ இவங்க எல்லாரும் கூட பேசிகிட்டு இருப்பான். அவங்க மூலமாக தான் ட்ரிங்க் ஆர்டர் பண்ணியிருப்பான். ஸோ எடுத்து குடிக்க சொல்லுவாங்க. அவன் வந்து யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு, இல்லை அவங்க சைனீஸ் பேசினாங்க, அதனால தான் நான் அவங்ககிட்ட ஹெல்ப் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அதுக்கப்புறமா இவளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சாக ஃபீல் ஆகிட்டு இருப்பா. அப்புறம் ஹோட்டல் புக் ஆயிரும். ஸோ நீ வந்து நான் கேப் எடுத்திருக்கேன், நீங்கள் அதில் போங்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லுவான். உடனே இல்லை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சந்தேகப்படுற மாதிரி அவங்க கூட ஜெல்லாகவே மாட்டா. அப்புறம் அவன் வந்து அந்த ஐடி கார்டு பாஸ்போர்ட் எல்லாமே கொடுத்துட்டு நான் இங்கே இருக்கிற பையன் தான், ஒரு ஸ்டூடெண்ட் தான் அப்படிங்கிற மாதிரி பேசுவான். உடனே அவள் இல்லை அப்படின்னு பக்கத்தில் கொஞ்சம் கிண்டல் பண்ணுவான். நீ ஒன்று சந்தேகப்படுறியா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஓகே அப்படிங்கிற மாதிரி அந்த கேப்லேயே எல்லாம் எடுத்து வைப்பாங்க. எடுத்து வைக்கும்போது ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுக்குவோம், அந்த கார் நம்பர். அதை பார்த்து நம்ம ஹீரோ சிரிச்சுட்டே இருப்பான். ரொம்ப காஷியஸாக இருப்பாள் எல்லா விஷயத்தையும் நம்ம ஹீரோயின். ஸோ அப்புறம் ஒரு ரெஸ்டாரண்ட் கூட்டிகிட்டு போவாங்க. ரெஸ்டாரண்ட் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே அவங்களுக்கு புக் பண்ண பிளேஸில் எல்லாத்துலையும் அவங்கள வச்சுட்டு நம்ம ஹீரோ வந்து திரும்பி வரும்போது தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லுவா. இவா உடனே ஓகே இப்போ பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். உடனே அவன் தம்பிக்காரன் ஓடி வந்து வீச்சட்டோட நம்பரை வாங்கிக்குவான். ஏதாவது ஹெல்ப்னா கேளு அப்படின்னு சொல்லிட்டு இவனும் அவனோட பிளேஸ்க்கு கிளம்பிடுவான். இவங்க 2 பேர் போயிட்டு பெட்டில் போயிட்டு படுத்ததுக்கு அப்புறமா தான் இப்போ தான் ரிலாக்ஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அடுத்த நாள் காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்காக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது இவன் தம்பிக்காரன் சொல்லுவான், அந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு வந்து மீல் ட்ரீட் பண்ணோம், அவங்க நமக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனோட வீச்சட் நம்பர் கொடுத்துருப்பா. இப்போ வந்து யோசிச்சுட்டு இருப்பா. அதுக்குள்ளே தம்பிக்காரன் பிடிங்கி இந்த ஸ்மைலி எமோஜி அனுப்பி விட்ருவான். உடனே நீ ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுவா. ஆனால் வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறமா எக்ஸ்பிளைன் பண்ணுவான், அந்த மாதிரி நான் தான் இன்குவா, இவனோட அக்கா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவன் வந்து அதை பார்த்துட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் இவன் மெசேஜ் அனுப்பி விட்டுருப்பான், அந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து மீல் கொடுக்கணும், நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா அப்படின்னு. இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பான். ஸோ இவங்கெல்லாம் அடுத்த நாள் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் போய்ட்டு இவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன விஷயத்தை வாங்குறதுக்காக போயிருப்பாங்க. ஸோ அங்கே வச்சு அவன் வந்து இந்த மாதிரி அவனோட யூனிவர்சிட்டியில் தான் இவன் தம்பிக்காரனும் படிக்கிறதுக்காக வந்திருப்பானா. ஸோ அங்கே வந்து இவன் 2 டிக்கெட் வாங்கி கொடுத்துருப்பான். ஸோ அங்கே போயிட்டு இருப்பாங்க. இவங்க 2 பேரும் அதே பிளேஸ் தான் போயிட்டு இருப்பாங்க. இவங்க அந்த இடத்துல வச்சு அவங்களுக்கு மீல் ட்ரீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கால் பண்ணுவாங்க. கடைசியில் அவன் என்ன சொல்லுவாங்க, நான் அங்கேருந்து திருப்பி ரிட்டன் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இவங்களும் கேப் பிடிச்சி மறுபடியும் ரிட்டன் வருவாங்க. அப்போ வரும்போது ஹீரோவோட ஹேண்ட்ஸமை பற்றி அந்த தம்பிக்காரன் வந்து அவங்களோட இன்னொரு 3rd பர்சன் ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாங்க. ஸோ 3 பேர் பேசிகிட்டே வருவாங்க. அப்போ அவன் சொல்லுவான், அப்பெல்லாம் ஒன்றும் பெரிய ஹேண்ட்ஸம்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லுவா. அதுக்கப்புறம் ஒத்துக்குவா. இது எல்லாத்தையும் நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருப்பான். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் இவளுக்கு தெரியும் ஹீரோ அந்த சேட் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கானு. இவளுக்கு கொஞ்சம் எம்பாரஸாக இருக்கும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஹீரோ இதெல்லாம் அந்த சேட்டெல்லாம் பார்த்து சிரிச்சிட்டே இருப்பான். அப்போ ஃப்ரெண்டு ஒட்டி வந்து பார்க்க வருவான். அங்கே போ அப்படிங்கிற மாதிரி அனுப்பி விட்ருவான். அப்புறம் இவங்க 2 ரூமுக்கு வந்ததுக்கப்புறமா இந்த ஆரம்பத்துலேயே கொஞ்சம் செலவுக்காக காசு அனுப்பி விட்டுருப்பாங்க. அவன் திருப்பி ரிட்டர்ன் பண்ணிடுவான் அதை. ஸோ அப்புறம் இவங்களுக்கு ஒரு சிஸ்டர் மாதிரி கட்டுறாங்க. சிஸ்டர் வந்து நம்ம ஹீரோக்கு பேரண்ட்ஸ் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் சின்ன வயசுல வந்து ஒரு கோச் கூட வளர்ந்துருப்பாரு. அவரோட பொண்ணு தான் இவங்க. ஸோ இவங்க வந்து இவனை பார்க்க வந்து இவனோட ஸ்டபனான அந்த ஆக்டிவிட்டி எல்லாத்தையும் குறைக்க சொல்லி இவங்கிட்ட வந்து அவங்க அம்மா கொடுத்துட்ட எல்லா கிஃப்ட்டையும் கொடுத்துட்டு இருப்பாங்க. இது ஒரு கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சான கதை. பேக் சைடில் காட்டுறேன் இவன் ஏன் இந்த மாதிரிலாம் இருக்கான் அப்படிங்கிறது. அப்புறம் அவங்கள வழி அனுப்பி வச்சுட்டு உள்ளே போவான். அப்புறம் தம்பிக்கிட்ட வந்து இந்த மாதிரி அடுத்த நாள் வந்து தங்கச்சியை அக்காக்காரியை கூட்டிகிட்டு வர சொல்லி மெசேஜ் பண்ணியிருப்பான் ஹீரோ. உடனே இவன் அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி மத்தியானம் ஏதாவது ஃப்ரீயாக இருக்கா அப்படின்னு, ஓகே அப்படின்னா இந்த பிளேஸ்க்கு போகலாமா அப்படின்னு, ஓகே அப்படின்னு சொன்னால் இவன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத நம்ம ஹீரோயின் கொஞ்சம் டவுட்டடாக பார்த்துட்டே இருப்பா. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் இவங்க 2 பேருமே மொத்தமாக அங்கே கிளம்பி போவாங்க. கிளம்பி போனோடனே இந்த பிளேஸ் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னோடனே, இந்த மாதிரி பிரதர் லின் தான் உனக்கு கூட்டிகிட்டு வர சொல்லி சொன்னாங்க, அவங்க நீங்கள் ட்ரீட் கொடுக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே, நீ ஏன்ட்டு ஏதாவது சொன்னியா அப்படிங்கிற மாதிரி இருப்பான். அதுக்கப்புறம் வா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போவாங்க. உள்ளே போன உடனே இவங்க புதுசாக வந்திருக்கிறதுனால அந்த இதை கொடுத்து நீங்கள் வேணால் உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கொடுப்பான். கொடுத்தோன்னே இல்லை எனக்கு பிளேஸில் இதெல்லாம் புதுசு, நீங்களே ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னா ஆர்டர் பண்ண சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ ஒருத்தவங்க கால் பண்ணி காஃபி பீன் வாங்கிட்டு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த பிளேஸ் இவளுக்கு தெரியாது. அப்போ ஹீரோ கிட்ட தான் ஹெல்ப் கேட்பா. ஸோ அங்கே போகிறதுக்காக போயிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல இவங்க ஃபஸ்ட்டு மீட் பண்ண பிளேஸ் எல்லாம் பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அங்கே போனதுக்கப்புறமா இவன் தயங்கி போய் நின்றுட்டு இருப்பான். இவன் இந்த ராஸ்பெரி ஃப்ளேவரில் 2 காஃபி பீன் எடுத்து அவள் கையில் கொடுத்துருப்பான்.
இதை ரொம்ப பத்திரமா வச்சுருப்பா. பேக் சைடில் காட்டுறேன் உங்களுக்கு. அப்புறமா எல்லாம் வாங்கிட்டு இவங்க 2 பேரும் கேப் புக் பண்ணி ஹோட்டலுக்கு போயிடுவாங்க. அவன் அவனோட பிளேஸ்க்கு போயிடுவான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் பேசிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சாட்டர்டே ஒரு கிளப்பில் ஸ்னூக்கர் பிளேயர் எல்லோரும் விளையாடிட்டு இருப்பாங்கன்னு இப்போ தான் இவ சொல்லுவா, எனக்கு ஒரு பிரதர் இருக்காரு, அவர் சாம்பியன் ஷிடாங் தான் அப்படிங்கிற மாதிரி பிரதர் பற்றி சொல்லுவா. அவங்களாம் எங்கிட்ட இவ்வளோ நாள் மறைச்சிட்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லோரும் மொத்தமாக அந்த கிளப்புக்கு போவாங்க. அந்த கிளப்புக்கு போகும்போது தான் நம்ம ஹீரோ வந்து அந்த கிளப்பில் வச்சு நம்ம ஹீரோயினை மீட் பண்ணோன்னு ரொம்ப ஹாப்பியாக பார்த்துட்டு இருப்பான். ஆக்சுவலி ஹீரோயினுக்காக தான் அங்கே விளையாடவே வந்திருப்பானா. ஹீரோயினுக்கு அது தெரியாது. அங்கே விளையாடி முடிச்சோடனே அந்த பார்ட்டி மாதிரி எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுவாங்க. இவனும் வின் பண்ண உடனே இவன் தான் எல்லாருக்கும் பார்ட்டி வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இவள் ஃப்ரெண்டு வந்து நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவள் ஓடி போயிடுவா. அதுக்கப்புறமா அந்த கிளப்பில் எல்லாம் மொத்தமாக சேர்ந்து விளையாடிட்டு இருப்பாங்களா. அப்போ வந்து இவங்க 2 பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நான் போய் உன்னை மறுபடியும் விடுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு 2 பேரும் அந்த பார்ல இருந்து வெளியில் வருவாங்க. வெளியில் வந்த உடனே இவன் வந்து போகலாமா அப்படின்னு சொன்னோடனே இவன் வந்து கேப் புக் பண்ண உடனே அவன் சொல்லுவான், எப்போவுமே கேப்பில் தான் போவியா அப்படின்னா, ஆமாம் இது ரொம்ப செலவு தான், நான் என்ன பண்ணுறது, அந்த போர்டில் வந்து சைனீஸ் எதுவுமே வரமாட்டேக்கி, எனக்கு இங்கே இருக்கிற லாங்குவேஜ் புரிய மாட்டேக்கி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். பரவாயில்ல, நான் இன்றைக்கி ஒரு நாள் ஒன்று வந்து சப்வே மூலமாக மெட்ரோவில் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து மெட்ரோவில் கூப்பிட்டு போகிறதுக்காக இது பண்ணுவான். ஸோ எல்லாத்தையுமே நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு அப்படி கிளம்புவாங்க. அப்படி போகிற வழியில் பேசிட்டே போடுவாங்க. இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்காக தான் ப்ளே பண்ணேன், அவங்களுக்கு மீல் ட்ரீட் பண்ணுறதுக்காக ப்ளே பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே வருவான். அப்புறம் மெட்ரோவில் போனோன்னா அவளை பற்றி எல்லாத்தையுமே சொல்லுவாள். சொன்னதுக்கப்புறமா இவனும் அவனை பற்றி எல்லாமே சொல்லுவான். ஏற்கனவே உனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி 2 பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா இவ வந்து அவங்க அண்ணனுக்கு தம்பிக்கு வந்து மெசேஜ் அனுப்பி விட்டுருப்பா, இந்த மாதிரி ஃபுட்டு ஆர்டர் பண்ணு அப்படின்னு. அதை இவன் பார்த்துருவான். உடனே உங்களுக்கு பசிக்குதான், நான் வேணா அவங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேமன் சொல்லி ஒரு ஃபேமஸான நூடுல் இருக்கும். ஸோ அந்த நூடுல்ஸை போயிட்டு வாங்கி கொடுக்க போவான். அங்கே இவனோட ஃப்ரெண்டு வந்து இவனை பற்றியே ரொம்ப அதிகமாக புகழ்ந்து பேசிகிட்டு இருப்பான். அப்புறம் 3 பேர் சேர்ந்து அந்த ரேமன் நூடுல்ஸ் எல்லாமே வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து வீட்டுக்கு மறுபடியும் ஹோட்டலில் கொண்டு போய் விடுறதுக்காக நம்ம ஹீரோ தான் போயிருப்பான். அங்கே ஒரு சின்ன விஷயம் நடக்கும். ஸோ அவங்க தயங்கி நிற்பாங்க. அப்புறம் முடிஞ்ச பிறகு மறுபடியும் கொண்டு விட்டுட்டு இவன் மறுபடியும் மெட்ரோவில் வரும்போது ஹீரோயின் கூட தான் பேசிட்டே வருவான். ஏன்னா ஹீரோயினுக்கு வந்து காது பக்கத்தில் ஒரு சின்ன இன்ஜுரி மாதிரி ஆயிருக்கும். ஸோ அதை இவன் நோட்டீஸ் பண்ணியிருப்பான். ஸோ சொல்லியிருப்பான், மெடிசன் இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் வீட்டுக்கு வந்து இவளுக்கு வந்து இந்த டாக் டோனட் அப்படிங்கிறது பிடிக்காதுன்னு சொல்லியிருப்பாளா. ஸோ அதை எடுத்து இவன் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருப்பான், அதில் எப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ரூமுக்கு வந்ததுக்கப்புறமா அந்த லாண்ட்ரி ரூம் மாதிரி இருக்கும். அங்கே போய்ட்டு அவனோட ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு இருக்கும்போது, இன்றைக்கி சாப்பிட்டது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படின்னு கேட்க, ஆனால் அவள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, சும்மா சொல்லாதீங்க, அது கொஞ்சம் சுமாராக தானே இருந்துச்சு, அப்படிலாம் இல்லைங்க, என்னோட பசிக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். அப்புறம் இவன் வந்து சொல்லுவான், அந்த மாதிரி அவனோட ஃப்ரெண்டு வந்து நம்ம லினியாங் வந்து ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணுறதா போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் எனக்கு என்னமோ அப்படிங்கிற மாதிரி இவன் மேலே சந்தேகப்பட்டு பார்ப்பான். அதுக்கப்புறமா அவளுக்கும் கொஞ்சம் வெக்கப்பட்டுட்டு நீ போ அப்படிங்கிற மாதிரி அனுப்பி விட்டுருவா. அவன் வந்து இவர் நல்லவர், இவர் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லுவான். அவனே வெக்கப்பட்டு நீ தயவுசெய்து உன்னோட பெட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரி தம்பிக்காரனை அனுப்பி விட்டுருவா. அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் ஒன்றா இருக்கும்போது சொல்லிட்டு இருப்பான், அந்த மாதிரி எனக்கு பர்த்டே அதுக்காக தான் வாங்கி கொடுத்தேன். டே ஏன்டா இப்படி லேட்டாக சொல்கிறா, முதலே சொல்லியிருந்தால் நாங்கள் பண்ணியிருக்க மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி கேட்பான். அடுத்த நாள் ஒருத்தனை காட்டுவாங்க. இவனும் அவங்க கூட இருக்கிற ஒரு பிரதர் தான். அந்த கோச் கூட தான் இவனும் வளர்ந்துருப்பான். ஸோ அவன் வந்து ஸ்னூக்கர் பிளேயர்ஸ் எல்லாத்துக்கு 9 பால் கேம் கூட்டு வந்திருப்பான். இவங்க எல்லாரையும் பார்த்தாவே இவன் ஸ்ட்ரேஞ்சாகவே பிஹேவ் பண்ணுவான். அப்புறம் இந்த ஸ்னூக்கர் பிளேயருக்கு இந்த கிளப்பு பக்கத்தில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி காட்டுவாங்க. அப்போ இந்த கோச்சை காட்டுவாங்க. அப்புறம் லீ அவங்களோட சின்ன வயசோட ஒரு சில ரீகப் எல்லாத்தையும் காட்டியிருப்பாங்க. அது எல்லாத்தையும் இவன் தான் அந்த ஸ்னூக்கர் பிளேயர்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு இருப்பான், அந்த மாதிரி சாம்பியனாக இருந்தான், இந்த மாதிரி ப்ராப்ளம் வெளியில் வந்தான் அப்படிங்கிற மாதிரி. அப்புறமா இவங்க 2 பேர் போயிட்டு ஸ்னூக்கர் விளையாடிட்டு இருக்கும்போது இவன் கேட்பான், அந்த மாதிரி பொண்ணுங்களாம் எமோஜி அனுப்புனா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு. இவன் சொல்லுவான், நீ எல்லாம் ஏன்டா எமோஜி அனுப்புற, உன்னோட ஃபேஸே அனுப்பு, உன்னோட ஃபேஸே அவ்வளோ அழகு அப்படிங்கிற மாதிரி இவன் வந்து அவனை கிண்டல் பண்ணிட்டு இருப்பான். இவனும் அவள் என்ன அர்த்தமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பான். அப்படியே சிரிச்சிட்டே இருப்பான். அப்படியே இவங்க 2 பேர் ப்ளே பண்ணிகிட்டே இருக்கும்போது எபிசோட் முடிஞ்சிருக்கு. நான் நல்ல எபிசோடில் பார்க்குறேன். பாய்.